எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் தோட்டத்துலேங்க ஒரே தொட்டியில் மட்டும் கொஞ்சம் பேர் முளைச்சி தலையை எட்டி பார்த்துட்ருக்குறாங்க. பாருங்களேன், பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்லங்க. இதெல்லாமே ஆனால் டாக்ஸிக் மஷ்ரூம்ஸுங்க. பப்பாளி சாப்பிட்டுட்டுங்க அந்த விதையை சும்மா போட்டு பார்த்தேங்க. வருமா வராதாங்கிற டவுட்டில் தாங்க. ஆனால் பார்த்தா தலைஞ்சு வந்திருக்குது. கீரை போட்டது பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக தாங்க வந்திருக்குது. இதுக்கு மேலே வளருமானும் தெரியல. சரிங்க, இப்போ ப்ரௌன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் ஆந்திரா சோனா மசூரி ப்ரௌன் ரைஸ் தாங்க பயன்படுத்துகிறேன். 1 கப் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் ஓப்பன் பாட் மெத்தடில் தாங்க சமைப்பேன். இப்போ வந்து அரை பங்கு வெந்துட்டுங்க, தண்ணியும் சுண்டிருக்கும். இப்போ நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவேங்க. வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லாவே வந்து உதிரி உதிரியாக வெந்துருங்க. அதுக்கப்புறமா கடைசியில் தண்ணி பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கிறப்போ நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி மூடி போட்டு அப்படியே எடுத்து அடுப்புலேருந்து எடுத்து இறக்கி வச்சுடுங்க. அது ரெடி ஆகிடும். பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. ஸோ காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணி போட்டு ஒரு கிரேவி சிம்பிளாக பண்ணியாச்சுங்க. ஸோ பாருங்கள், ப்ரௌன் ரைஸும் உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ப்ரௌன் ரைஸும் இன்றைக்கி அந்த கிரேவியும் வச்சு அவருக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து அவருக்கு ஏபிசி ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் தாங்க. இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த பியும் சியும் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுட்டுங்க ஜூஸ் எடுத்துகிட்டு அதோட அந்த சக்கை இருக்குல்லைங்க, அதை வந்து சப்பாத்திக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஏவும் போட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு அதோட சக்கையெல்லாம் எடுத்து ஒரு கப் கேக் பண்ணலான்னு பிளான் பண்ணியாச்சுங்க. பாருங்களேன், சப்பாத்தி டோ சூப்பராக வந்தது. சப்பாத்தியும் சொல்ல வேணாங்க, சூப்பராக சாஃப்டாக வந்தது. லயா குட்டிக்கு ஸ்ட்ராபெரி பீட்ரூட் கேரட் போட்ட சப்பாத்திங்க. அதுக்கப்புறம் கிரேவியும் டேட்ஸும் கொடுத்து விட்டுருந்தேன். தீரன் குட்டிக்கு அவர் கேட்ட மாதிரியே ஸ்ட்ராபெரிஸும் சர்க்கிள் பனானாவும் கொடுத்து விட்டுருந்தேங்க. சரிங்க, உங்கள் குட்டீஸ்க்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணிங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங் ஐடியாஸ் கிடைக்குங்க. அப்புறம் அப்படியே ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு வாக் போயிட்டு இந்த ரோஸ் பிளான்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாயங்காலமாக அந்த மிச்ச சக்கையை வச்சு கப் கேக் தீரனுக்காக பண்ணங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருந்ததுங்க. கப் கேக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கீழே குட்டீஸை விளையாட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்துட்டுங்க கேரட் பீன்ஸ் பட்டாணி எல்லாம் போட்டு ரைஸ் நூடுல்ஸ் தாங்க பண்ணேன். என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.